Hello friends, welcome to technvs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஹிக்விஷனோட NVR 32 சேனல் NVR அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஹார்ட் டிஸ்க் வந்து கான்ஃபிகர் பண்ண போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா DS7P32 N1K2. NVR வாங்குறப்போ ஃபஸ்ட்டு நம்ம அதில் நோட் பண்ண வேண்டியது அதனோட இன்கமிங் அண்ட் அவுட் கோயிங் பேண்ட்வித். நம்ம என்ன கேமரா யூஸ் பண்ணுறோம், நம்மளுக்கு எவ்வளோ பேண்ட்வித் இருக்குது, அதை பொறுத்து தான் நம்ம ஒரு NVR சூஸ் பண்ண முடியும். இந்த NVR பார்த்தீங்கன்னா நல்லா அவுட்டர் லுக் நீட்டாக இருக்குது, கிளாசி லுக். இந்த NVR வந்து ஒரு K2 NVR, அதனால் சைஸ் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. நம்ம ரேக் சூஸ் பண்ணுறப்போ ஒரு 4U 500mm ரேக் சூஸ் பண்ணிங்கன்னா உள்ள ஈஸியாக மவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த NVRல பேக் சைடில் அலாரம் இன் அண்ட் அவுட் இன்டர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. 4 சேனல் இன், ஒரு சேனல் அவுட் இன்டர்ஃபேஸ். அதேமாதிரி ஒரு பவர் சுவிட்ச், 1000 Mbps LAN இன்டர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. DC 12V, USB 3.0. அப்புறம் வீடியோ அவுட் பார்த்தீங்கன்னா HDMI அண்ட் VGA கொடுத்துருக்காங்க. ஆடியோ அனலாக் இன் அண்ட் அவுட் 2 RCA கொடுத்துருக்காங்க. இந்த NVRோட அவுட்டர் பாடியெல்லாம் ஃபுல்லாக மெட்டலில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏரியாவும் பெருசாக இருக்குது, அதனால் ஹீட் வந்து ஈஸியாக டிஸ்பேச் ஆகிரும். ஃப்ரண்ட் பேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவருக்கு ஒரு LED, ஸ்டேட்டஸ் LED ஒன்று, நெட்வொர்க் LED ஒன்று, அப்புறம் ஃப்ரண்ட்டில் ஒரு USB கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இதனோட டோட்டல் இன்டர்ஃபேஸ். இந்த 32 சேனல் NVRல 2 MP கேமரா கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா 32 கேமரா கனெக்ட் பண்ணலாம். இதுவே 4 பண்ணிங்க அப்படின்னா 16 கேமரா தான் கனெக்ட் பண்ண முடியும். 8 பண்ணிங்கன்னா வெறும் 8 கேமரா தான் கனெக்ட் பண்ண முடியும். ஏன்னா கேமரானோட பிக்சல்ஸ் அதிகமாக பேண்ட்வித் கண்டிப்பாக அதிகமாகும். அதனால் எப்பயுமே நீங்கள் ஒரு NVR சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கேமரானோட பேண்ட்வித் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 4K NVR. HDMIயில் அப் டு 4K வரையும் சப்போர்ட் பண்ணும் வீடியோ அவுட்புட். இன்புட்டும் அதே மாதிரி 4K கேமரா கனெக்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் அந்த NVRக்குள்ளே இருக்கிற போர்ட். சப்போர்ட்டட் வீடியோ ஃபார்மேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா H264, H264+, H265, H265+. அப்புறம் இதனோட ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 போர்ட் இருக்குது, SATA 1, SATA 2. ஒவ்வொரு போர்ட்லேயும் 6TB வரலையும் ஹார்ட் டிஸ்க் சப்போர்ட் பண்ணும். நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறது 4TB தான். ஒரு ஸ்லாட்டில் தான் கனெக்ட் பண்ண போகிறோம். H265+ அப்படிங்கிற ஒரு வீடியோ ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கம்ப்ரஷன் ரேஷியோ ரொம்ப அதிகம். அதாவது நீங்கள் ஸ்டோரேஜ் வந்து நார்மலாக ஒரு ஹார்ட் டிஸ்க் வந்து ஒரு 4TB வந்து 8 கேமராவுக்கு ஒரு 10 days வருது அப்படின்னா H265 எனேபிள் பண்ணிங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு 25 days கம்பல்சரி வரும். ஏன்னா அந்தளவுக்கு அதனுடைய கம்பேரிசன் ரொம்ப அதிகம். அதனால் NVR ஆன் பண்ணி நீங்கள் கான்ஃபிகர் பண்ணுறப்போ H265+ வந்து எனேபிள் பண்ணிக்கிங்க. ஓகே, அவ்வளோதான். பவர் கேபிள் கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த NVR இப்போ ரெடி ஃபார் கான்ஃபிகரேஷன். இதனோட கான்ஃபிகரேஷன் வீடியோவும் இந்த NVRல ரெக்கார்ட் பண்ண சாம்பிள் வீடியோவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நியூஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நியூ டெக்னாலஜி, நியூ கெஜெட்ஸ் இதை பற்றியெல்லாம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.